வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா EICHER 480 மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மேனுஃபேக்சரிங் ஆயிருக்குங்க. இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 47 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. பவர் ஸ்டீரிங்கில் தாங்க வருது. ஆயில் பிரேக்கு, சிங்கிள் கிளச் ஆப்ஷன் இந்த வண்டி வருது. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இருக்குங்க, டாப் இல்லை, ஊக்கு பெட்டு, கைசட்டி, சைடு சேனல் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது டாப் மட்டும் இல்லை. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே கம்பெனியில் இந்த ஒரிஜினல் டயர் தாங்க ஃபுல் டயர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்திங்கன்னா 100 மணி நேரம் வண்டி டோட்டலாக ரன் இருக்குங்க. சேர் ஓடாத வண்டின்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. புக் கண்டிஷன் பார்க்கும்போது இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டிங்க. இன்சூரன்ஸ் எப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தேனி பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 6,95,000 ரூபா கேட்குறாங்க. இந்த விலை நேரில் போய் பார்க்கும்போது அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை படித்த நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் தேனி பக்கத்தில் இருக்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டு 6,95,000 கேட்குறாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.